வணக்கம். வெஸ்டீஜ் வியாபார வாய்ப்பு கடந்த ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கும் போது ஒரு சாதாரண மனநிலைமையில ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தேன். ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்றதை விட ஒரு கடை வச்சிருந்தேன், மாவு கடை தான். ஏன்னா நான் படிச்ச படிப்புக்கு என்னால அதை தான் பண்ண முடியுன்ற முயற்சி எடுத்து ஒரு 6வது படிச்சுட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வேற எதுவும் சாதனை பண்ண முடியாதுன்ற காலகட்டத்துல அந்த கடையை வச்சுட்டு அதுதான் என்னோட உலகம், அதுதான் என்னோட வாழ்க்கை, என் பிள்ளைங்களுக்கு என்ன கொடுக்க முடியுன்ற ஒரு முடிவோட அந்த கடைக்குள்ளேயே என்னோட உலகம் முடிஞ்சிட்டு இருக்கோம். ஆனா அந்த உலகத்துல இருந்து வேற ஒரு உலகத்துக்கு இன்னைக்கு முன்னாடி நான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த வாய்ப்பு எனக்கு வெஸ்டீஜ் தான் கொடுக்குது. வெஸ்டீஜ் வந்து பாத்தீங்கன்னா எடுக்கும் போது மிக சாதாரணமா தான் எடுக்கும், இவ்வளவு பெரிய வளர்ச்சி வரும் அப்படின்ற ஒரு எந்த மனப்பான்மையும் இல்லை. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க முன்னாடி ஒரு கிரவுண்டட் பொசிஷன்ல இருக்கேன். அது மட்டும் இல்லாம இந்த வியாபார வாய்ப்பு மூலியமா என்னோட பரம்பரையிலே முதல் முறையா நான் கார் எடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாம இன்னும் சென்னையில இருக்கிற ஒரு சில இடங்கள் கூட இன்னும் நான் போய் சுத்தி பார்க்கல. ஆனா என்னால வந்து பாத்தீங்கன்னா ஃபாரின்ற கண்ட்ரிக்கு போயிட்டு ஒரு 5 கண்ட்ரி போய் சுத்தி பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. அது எந்த நாடுன்னு பாத்தீங்கன்னா துபாய், சைனா, தாய்லாந்து, துருக்கி, இந்தோனேஷியா, அடுத்து போக போறது வந்து பாத்தீங்கன்னா லண்டன்ற நாட்டுக்கு போக போறேன். யாருன்னு பாத்தீங்கன்னா உங்க முன்னாடி பேசிட்டு இருக்கிற ஒரு ஆள் ஒரு சாதாரண ஹவுஸ் ஒய்ஃப் தான். இந்த ஹவுஸ் ஒய்ஃபால் இது சாத்தியம் அப்படின்னா இதன் மூலயமா வந்து பாத்தீங்கன்னா என்னோட வருமானம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆவரேஜா 1 லட்சத்துக்கு போட்டிருக்கு. இன்னைக்கு ஒரு 1 லட்சம் வாங்குறதுக்கு வெளி உலகத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கோம், அந்த வருமானம் இன்னைக்கு ஈஸியா ஒரு நிறுவனத்துக்குள்ள நம்ம கிடைச்சிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு லேடிஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட சுதந்திரம்னு ஒண்ணு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு யாருக்குமே கிடையாது. ஏன்னா நம்ம வீட்டுல எல்லாரும் என்ன சொல்லி வளர்த்துட்டாங்க அப்படின்னா அவங்களால முடியாது, உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு வராது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு வட்டத்தை போட்டு நம்மளுக்கு வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டாங்க. அந்த வட்டத்துல இருந்து ஒரு ஸ்டெப் கால் எடுத்து வச்சவங்க எல்லாமே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சக்சஸ் லேடிஸா உருவாயிட்டு இருக்கோம். அதுல உங்க முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா லீடிங் லேடிஸ்னு ஒரு புக் வந்து பாத்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதுல என்னோட போட்டோஸ் இருக்கு, அதுதான் இன்னைக்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அந்த போட்டோல இருக்கிற என்னால இதை முடியும் அப்படின்னா இங்க இருக்கிற ஒரு லேடிஸால முடியுன்றத இந்த இடத்துல நான் ஆணித்தரமா பதிவு பண்ணிக்கிறேன் முன்னாடி. இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாரோட வாழ்க்கை தரத்தை முன்னேற்றத்துக்கு வந்த ஒரு மிகப்பெரிய பிளாட்ஃபார்ம். இதை எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.